ஹலோ பேரண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதாவது சில பேரண்ட்ஸ் என்னோட குழந்தைக்கு இளநீர் கொடுக்கலாமா, தயிர் கொடுக்கலாமா, நீர்ச்சத்து நிறைந்த ஆகாரங்கள் மற்றும் பழங்கள்லாம் கொடுக்கலாமான்னு கேட்பாங்க. இந்த மாதிரியான நல்ல விஷயத்துக்கு 1000 கேள்வி கேட்பாங்க. அதுவே ஆடட் சுகர், அதாவது வெள்ளை சர்க்கரை மற்றும் பனை வெல்லம் கருப்பட்டியால் செஞ்ச குக்கீஸ், ப்ரௌனிஸ், சாக்லேட்ஸ்லாம் வாங்கி கொடுக்கறதுல எந்த கேள்வியும் கேட்காம வாங்கி கொடுப்பாங்க. இதனால் அவங்களோட இம்யூன் சிஸ்டம் பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அவங்க உடம்புல இருக்கிற குட் பாக்டீரியா மற்றும் பேட் பாக்டீரியாவோட பேலன்ஸையும் கம்மி பண்ணும். இதனால் சீக்கிரமாக அவங்களுக்கு சளி, இருமல், காய்ச்சல்லாம் வரும். இந்த மாதிரியான விஷயத்துலேருந்து பாதுகாக்கிறதுக்கு அவங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டை கொடுத்து அவங்களோட ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறது பேரண்ட்ஸான உங்களுக்கு கடமை. இதில் ஏதாச்சும் டவுட் அண்ட் குவயரிஸ் இருந்துச்சுன்னா இந்த பேஜை ஃபாலோ பண்ணி கீழே தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஆன்லைன் கன்சல்டேஷன் அவைலபிள்.